தாழ்தலைந்தனொன் தானையில் புதைந்த மெய்யலாம் வெளிப்பட கரையேறுவான் வெள்கி ஐயதாபடம் துகில்யன் நண்பரை கூய்க்கான் செய்யவா என கேட்கும் சிறுமியர் ஒத்தார் வெள்ளை உலகத்தை வென்றதோள் ஆடவர் உச்சி மேல் குறைத்து அளத்து அகத்தொடு குங்குமம் அணைந்து செம் உலகாய் மலர்த்தடம் குடைந்து அவருக்கு நீராஞ்சனப்பட்ட களத்தை ஒத்தன சுற்றி நின்றார் உடைத்த கடிகா பட்டுபல் நிற கலிங்கமும் பன்மணி களமும் கொட்டும் சாந்தமும் நாணமும் குங்குமச் சேரும் கட்டும் தாமும் தமது கட்டழகு எல்லாம் கவர மட்டுவன் போதையர் ஆடவர் மனம் எல்லாம் கவர்ந்தார் காவிரியும் கமல போதும் கல்விடுகு ஆம்பல் போதும் வாவியுள் பூத்த போல வாடி உள் பூப்ப நோக்கு இரண்டு அன்ன கண்களார் அடங்களை ஏவல் கொள்ளும் பூவிரி கொடாம் கொன்பு அன்னார் புதுமது நகர புக்காரே பொன்னினும் வெள்ளியானும் விளங்கினும் புலவன் செய்த நன்னிற களத்தில் கூர்வாள் நட்டு என ஆக்கை சேடி மின்னனார் அழைத்ததேரள் சிறு துளி விரலில் தொள்ளி துண்ணீவியல் களி வண்டு ஒச்சி தொண்டைகம் கனிவாய் வைப்பாறு வள்ளத்து வாழ்போல் வாக்கு மது குடும் தன்பால் பெய்த கொள்ளை தேன் மதுமை கொள்கை கொள்ள வந்த வள்ளம் இது என்று உள்ளத்து வெகுண்டுவை வாழ்வூன்றி மார்விடத்து ஒத்த காலை கல்லை சூழ் காலை வண்டு திருச்செயல் காண்பது ஒத்த தனியல் உண்டு உள்ளம் சோறும் ஒருவள் தன் இயல் உண்பான பிணியவள் போதையால் ஓர் பெண்மகள் களத்தில் வாக்கும் துணிம் மதுர தாரை தன்னை வாழ் எனத் துணிந்த பேதா திணிகதிர் வாழால் வள்ளல் செய்தை தீயோ என்று நக்காலே மலத்துறும் சிறுதே நக்கி திரிவண்டு மடவாக்கம் கை தளம் எடுத்து ஒச்ச போடா தலிய தடம் சாடி மொய்ப்ப இளம் என பல்லோர் மாட்டும் இறந்து தன்மை நீங்கா அளவரும் வரியோர் வைத்த நிதி கண்டு அகழ்வரேயோ உண்டவள் விருத்தி கல்வா விதிக்கும் முகமும் கண்ணும் கண்டு தாமரைகள் வேளை முளைத்த கடை ஆற கொண்டு உணா பேதை தும்பி அம்மது முளதி வார்த்தேனே துளி செறிவது என்ன குழந்துடைத்து கைப்புடைத்து நக்கால மங்கையால் உறுத்தி தான் கொண்டு எஞ்சிய மது உள்ள தோன்றும் திங்களை நோக்கி என்னை பிரிவின் கண் தீயாய் சுட்டாய் இங்கு வந்து அகப்பட்டாயே இனிவுடைய கிடத்து என்ன அங்கு ஒரு வெள்ளம் கொண்டு சேமித்தாளருந்தல் செய்யால் வெவ்விய நரவம் உண்ட விலங்கு இலை ஒருத்தி கையில் குவிய வாடை தன்னில் கரும் கயல் நெடும் கண் சேப்பம் ஒவ்வை வாய் விளர்ப்பு நோக்கி என்னளம் கூட்டு உண்டு ஏகம் உவ்விய தான் யார் என்று அயர்கின்றார் அயராரில்ல ஒரு திரள் உணர்கின்றார் தன் உருவம் நன் அறவுள் தோன்ற உறுத்தி என்னோடு வந்து உண்பாள் கான் என உண்ட தோழி உறுத்தி வந்து ஐயன் செய்வாள் தன் உருவம் போத பேதாய் உறுத்தியோ இருவர் என்றால் எச்சில் நின்று உகந்த நக்கால் சாடி ஒன் நரவம் கைமுண்டால் தன் வேறு தன் குரு வேறு பாட்டை ஆடியில் நோக்கி நானோ அல்லனோ என்னைத்தான் கை கொண்டு ஓடினார் பிறரும் உண்டிய உயிர் அண்ணான் வந்து இங்கு என்னை தேடியன் செய்கேன் என்னை தேடித்தான் சேடி என்றாளே அழைத்தவன் ஒருத்தி நின்று வாடியுள் கடவன் பின் படைத்தவன் உருவம் தானு நேர்பட உறுத்து நோக்கி துளித்த கண்ணீராகி ஏதுகளால் போய் தோய்ந்து எண்ணம் கிடைத்தன இறுதியோ என்று உதைத்தனல் கோபம் உண்டால் இளம்புலன் புளிந்தயிர் விராயின் சுவை புரிந்து சோறு வளம்பட விருந்தினோடு அருந்துவார் வசந்த வேடை கடும்படும் எலாலினோடும் கைவிரல் நடாத்தி காவன் முளம் புகந்து அழைப்ப வெண்ணெய் பாவை போல் முருகி சோர்வார இவ்விர வேனில் காலத்து இன்னுயிர் துணைவியோடும் செவ்விய செங்கோ நீமி செண்பகம் ஆரண்ய ஒரு நாள் கைவினை வல்லுவன் செய்த கதிர்விட காந்த குண்டில் விவ்விய வேடை நீப்பா இருந்தன வேறு வைகி மாந்தலில் இன்று கோங்கு பண்டல அரும்பி தந்தேன காந்தல் செம்கமலம் ஆம்பல் சம்பகம் கழுதீர் புத்து சாய்தவன் கொடியும் தானும் இரு இடத்து இருப்பா நேரே வாய்ந்த ஒரு நாற்றம் போன்ற அசைந்தது வசந்த சென்றல் வெவ்விய வேளாண் வீசும் வாசம் மோந்து ஈது வேறு திவ்ய வாசமாக இருந்தது என்றல் காவல் ஒவ்விய வாசம் என்ற காலுக்கும் வாசம் இல்லை எவ்வியல் வாசமேயோ இது என எண்ணம் கொள்வான திரும்பித்தான் தேவி தன்னை நோக்கினாள் தேவி ஐம்பால் இரும்பித்தை வாசமாகி இருந்ததே கடிசல் வாசம் சுரம்பிற்கும் தெரியாது என்ன சூழ்ந்து இரும்போது கொண்டீர் அரும்பித்தை இயல்போ செய்கையோ என ஐயம் கொண்டால் ஐயுவே கரத்தை யாவராயினும் அறிந்து பாடல் செய்யணும் அவருக்கே என்ன ஆயிரம் சொம்பொன் என்ற கையுறை வேளாண் என்ற பொன்களே கை கொண்டு ஏகி உண்மை உணர் புலவர் முன்னார்